வெல்கம் டு ஃபியூஷன் டெக் தமிழ். நம்ம இன்றைக்கி ஒரு 1500 பட்ஜெட்டில் வந்து ஒரு எம்ஐயில் ஒரு ட்ரிம்மர் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தோம். இங்கே அது வந்திருக்கு. அதோட அன்பாக்சிங் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்வைஸ் அனுப்பியிருக்காங்க. வந்து இப்போ அதை அன்பாக்சிங் பண்ணலாம். அதில் மேலே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எம்ஐ பேர்டு ட்ரிம்மர் IBX7 வாஷபிள் பாடி. ஓகே, ப்ராடக்ட் ட்ரிம்மர், ப்ராடக்ட் மாடல் XXQ01HM. எம்ஆர்பி மென்ஷன் பண்ணிருக்காங்க. எம்ஆர்பி 2999 ரூபா மென்ஷன் பண்ணிருக்காங்க. நான் வந்து 1499 நான் ஆர்டர் போட்டேன். இன்றைக்கி அது 1299 இருக்குது. ப்ராடக்ட்டு வந்து ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஓகே, பிரிக்கலாம். ட்ரிம்மருக்கான ஒரு பவுச்சு நல்லாவே இருக்குது. அதில் எம்ஐ சிம்பிளோடு கொடுத்துருக்காங்க. பவுச்சு நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாவே இருக்குது. சார்ஜர் கேபிள் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாகவே இருந்திருக்கலாம். கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸு கவரு, ட்ரிம் காம்போ 2 இருக்குது. ஒன்று இதிலே ஃபிக்ஸ் ஆகிருக்கு, ஒன்று வெளியே இருக்குது. மேலே வேறு எதுவும் இல்லை. உள்ள லுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுலேயும் எம்ஐ சிம்பிள் போட்டிருக்காங்க. ஆன் ஆஃப் பட்டன், லெவல் அட்ஜஸ்டர், நார்மல் ரெகுலேட்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நிறைய ஆங்கிள், நிறைய லெவலில் இருக்குது. ஓகே, கீழே சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லாவே ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியோடையே இருக்குது. 2 பட்டன் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆன் ஆஃப் பட்டன், லெவல் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெகுலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணியாச்சு. 3 லெவலில் வந்து சார்ஜிங் லெவல் காட்டுறது கொடுத்துருக்காங்க, மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு சைஸ்லேயும் இன்க்ரீஸ் ஆகிடுது. ஓகே, நல்லாவே இதாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ பார்க்கலாம். யூஸ் பண்ணியாச்சு. யூஸ் பண்ணதில் ட்ரிம் பண்ணுறது நல்லாவே பண்ணுது. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஓகே. பட் ஆனால் பேட்ரி பேக்கப் வந்து அவங்க சொன்ன அளவு இல்லை. அவங்க 90 மினிட்ஸ் வரைக்கும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. பட் ஆனால் ஒரு 35 to 40 மினிட்ஸ்க்குள்ளே வந்து இதாகிடுது. 1500ங்கிற ப்ரைஸுக்கு இந்த ட்ரிம்மர் ஒர்த்தான்னு பார்த்தா ஓகே. மேலும் இதுபோல் நிறைய வீடியோக்கள் பார்க்க ஃபியூஷன் டெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.